ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திருச்செங்கோடுங்கிற ஊரில் இருக்காங்க. நம்ம வண்டி வந்து நாமக்கல்ல இருக்குங்க. வேலை வந்து இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஆயிருங்க. முடிஞ்சதுக்கப்புறம் டியூட்டி போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் பார்த்தோன்னா ஒரு 10 நாள் ஆயிரும். இப்போ வந்துங்க நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தொப்பூர் போகிறோங்க. நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு வந்து தொப்பூரில் மேரேஜ் ஆன மாதிரி போயிருப்போம். அவருக்கு வந்து இன்றைக்கி வீட்டில் கிடா வெட்டுங்க. அதனால் அங்கே போயிட்டு போகிற வழியிலங்க இங்கே திருச்செங்கோட்டில் வந்து பட்டரமேடுங்கிற ஊரில், பட்டரமேடு ஊர் கிடையாதுங்க, அது ஃபுல்லாக பட்டறையாக இருக்கும். அதனால் அது வந்து பட்டரமேடுங்க. அங்கே போயிட்டு ஃப்ரெண்டோட வண்டி ஒன்று ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க, 12 வீலு பெயிண்ட் அடிச்சுட்ருக்காங்க. அப்படியே அதையும் பார்த்துட்டு போகலாம். இங்கே திருச்செங்கோடு பொறுத்த வரைக்குங்க பார்த்தோம்னா பட்டறை வந்து அதிகங்க, சங்ககிரி நாமக்கல் கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா போர் வண்டி தாங்க அதிகங்க. நான் ஃபஸ்ட்டு மோட்டார் ஃபீல்டு வந்ததே பார்த்தோம்னா போர்வெல் ஃபீல்டு தாங்க. இந்தியாவிலேங்க அதிகமாக வந்து போர்வெல் அதாவது போர் வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தா அது வந்து திருச்செங்கோடு தாங்க. நம்ம வந்து நாமக்கல்லில் சங்கீரில் வந்துட்டுங்க இந்த மாதிரி அசோசியேஷன் பார்த்துருப்போம், லாரி உரிமையாளர்கள் சங்கம்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கேயும் ரிக்குக்கு இருக்குங்க. திருச்செங்கோட்டில் வந்து ரிக்குக்கு தாங்க மெயின். லாரியும் இருக்குது, லாரி வந்து ஆனால் கம்மி, போர்வெல் வந்து அதிகங்க. போர்வெல்லில் பார்த்தோம்னாங்க ரோபோ, அதாவதுங்க பெங்களூரில் பார்த்துருப்போம், வீட்டுக்குள்ளேயே எடுத்துகிட்டு போய் போர் போடுவாங்க அந்த வண்டி. அடுத்தது இங்கே இருக்குது பாருங்கள், ஈச்சரில் போகுதுங்களா, இது வந்து வீட்டுக்கு போடுவாங்க. நான் இந்த மாதிரி வண்டியில் தான் வந்து தென்காசியில் இருந்தேன். முன்னாடி ஒரு வண்டி இருக்குது பாருங்கள், அதுதாங்க ரிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாஸ்டருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க ட்ரில் பண்ணுறது. இங்கே இருக்க வண்டி பாருங்கள், இது வந்து சப்போர்ட்டுங்க. இதில் வந்துட்டு டீசலு அப்புறம் ராடு எல்லாமே இருக்கும். அதில் வந்து ரிக்கில் வந்து கம்ப்ரஸர் இருக்குங்க. நம்ம முன்னாடி போயிட்டு இன்னும் சென்சார் வண்டி நான் காட்டுறேங்க. கண்டிப்பாக இங்கே வந்துட்டு எப்படி சொல்கிறதுங்க, கண்காட்சி மாதிரி ரோட்லேயே நிறையா வண்டி இருக்குங்க. ஆனால் ஏகப்பட்ட போர் வண்டி இருக்குங்க. அதுவும் இப்போ கொஞ்சம் டல் சீசன்னால எல்லாம் ஊருக்கு வேலைக்கு வந்திருப்பாங்க, நல்லா பார்க்கலாங்க. இப்போ பார்த்தது வந்து சென்சார் வண்டிங்க. இதில் வந்து கம்ப்ரஸர் இருக்காது. சாதா வண்டியில் தான் வந்து ரிக்கிலே கம்ப்ரஸர் இருக்கும். இதில் வந்துட்டு ராட் இருக்குங்க, ஆட்டோமேட்டிக் சென்சாருங்க எல்லாமே. உள்ளே பாருங்கள் ஒரு போர் வண்டி இருக்குது. திருமண பக்கம் எல்லாம் போர் வண்டி தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து லாரி அசோசியேஷனுங்க. இப்போ பார்த்தது வந்து ரிக் அசோசியேஷனு. இப்போ பால்மடைங்கிற ஊர் பக்கம் போயிட்டுருக்காங்க, தாண்டி போயிட்டுருக்கோம். இங்கே வந்துட்டு முன்னாடி ஒரு டீ கடை ஒன்று சொன்னாங்க. அதுலேருந்து லெஃப்ட்டில் தான் உள்ள நம்ம ஃப்ரெண்டோட வண்டி வந்து பெயிண்டிங் ஆகிட்டு இருக்குங்க. அதை அப்படியே பார்த்துட்டு போகலாம். இங்கே தாங்க சொன்னாங்க, வண்டி உள்ளே இருக்குங்க. வண்டிகிட்ட வந்தாச்சுங்க. ஃபுல்லாக பாடி கட்டியாச்சுங்க, கேபின்லாம் கட்டி எல்லாம் புதுசுங்க. அவர் இருந்த கேபினு எல்லாம் எடுத்துகிட்டு பாடி வந்து ஃபஸ்ட்டு மரப்பலைங்க எடுத்துகிட்டு சீல் கட்டியிருக்காரு. பெயிண்டிங் ஒர்க்கு போயிட்டே இருக்குங்க. இப்போ வந்துங்க நாமக்கல் மாவட்டம் முடிய போகுது, திருச்செங்கோடு முடிய போகுதுங்க. இதுக்கு மேலே வந்து சங்ககிரி, சேலம் வந்துடுங்க. அதாவது அந்த ஜீப்புக்கு இந்த பக்கம் இப்போ நம்ம நாமக்கல்ல இருக்குங்க, இன்னும் ஒரு 2 செகண்டில் அந்த பக்கம் சேலம் போயிடுவோம். இந்த மாதிரி ஸ்பீடாக போய் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அண்ணா பெயிண்ட் அடிச்சுட்டு பக்காவாக போயிட்டுருக்காருங்க, 2 6 வீலு. இந்த மாதிரி ரோடு ஒர்க் போயிட்டு இருக்கும்போதுங்க லாரி பின்னாடி போனோம்னு வைங்களேன், 2 வீலரில் போகும்போது ஃபுல்லாக மண் அடிக்குங்க. இந்த மாதிரி நானும் நிறைய பேர்த்துக்கு மண் அடிச்சிருக்கேன். இப்போ தாங்க தெரியுது கர்மாங்கிறது ஒன்று இருக்குன்ட்டு. இப்போ சங்ககிரி தாண்டிங்க வந்தாச்சு. எடப்பாடிக்கு ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குங்க. போகிற ரூட்டே இப்படி தாங்க, சங்ககிரி, எடப்பாடி, அப்புறம் ஜலகண்டாபுரம், நங்கவல்லி, அப்புறம் அப்படியே தொப்பூருங்க. போகும்போதுங்க நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து தொப்பூர் காடு ஏறாமே ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இருந்தாலும் நம்ம பைக்கில் போகும்போது நான் காட்டுறேங்க லாரியெல்லாம் எப்படி மெதுவாக ஏறுது அப்படிங்கிறத நம்ம அங்கே போய் பார்ப்போம். இப்போ ஜலகண்டாபுரம் தாண்டிங்க மறுபடியும் மேச்சேரி ரோட்டில் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி நின்றுருக்கோம்.
நம்ம வண்டி ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம திருச்செங்கோட்டில் வந்து ஃப்ரெண்டோட வண்டி பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்க மாதிரி. அவர் வந்து எனக்கு எப்படி இன்ட்ரோனா, அவர் வந்து சொந்த ஊர் வந்து உளுந்தூர்பேட்டைங்க. அவர் எப்படி வந்து எனக்கு ஃப்ரெண்டானாருன்னா, நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி பாட்னா போயிருந்த மாதிரி உங்ககிட்ட நான் பழைய சேனலில் சொல்லியிருப்பேங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி திருடன் அடித்தான், கண்ணாடி அடித்தான், உடச்சானுங்க காசுக்கு அப்படின்ட்டு. அப்போ வந்துங்க நாங்கள் அன்லோடு பண்ணது வந்து நாங்கள் வேறு வேறு பக்கம் அன்லோடு பண்ணாங்க. அவங்க வந்து 14 வீலில் வந்திருந்தாங்க. நாம் வந்து 12 வீலில் போயிருந்தோம். நாமளும் 14 வீல் தாங்க போயிருந்தோம். அப்போ வந்துட்டு நாங்கள் வந்து நெல் லோடு ஏற்ற போனாங்க. 2 பேரும் ஒரே பாயிண்ட்டுக்கு தான் போனோம். போகும்போது தாங்க நமக்கு வந்து ஏஜென்ட் நம்பர் கொடுத்து இந்த மாதிரி 2 பேரும் பேசிக்கிங்க, ஒரே இடத்துல ஏற்ற போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் போகும்போது தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அப்புறம் லோடு ஏற்றிட்டு வரும்போது தாங்க நைட்டு பீகார் யூபி பார்டரில் நிற்கும்போது தான் அந்த திருடனுங்க வந்து நம்ம கண்ணாடியை உடைச்சாங்க. உடைக்கும் போது நம்ம ஹெட்லைட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஹெட்லைட்டு ஹாரன்லாம் அடிக்கவும் நமக்கு முன்னாடி போன கம்பெனி வண்டியும் பின்னாடி நம்மளை ஒட்டிக்கிட்டே வந்து நம்ம அண்ணன் நின்றுருந்தாருங்க. நம்ம அண்ணா அவர் மாமா 2 பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களும் கையில் லிவரு அப்புறம் டார்ச் லைட்லாம் எடுத்துகிட்டு இறங்கி வரவும், நமக்கு முன்னாடி இருக்க கம்பெனி வண்டியெல்லாம் இறங்கி வரவும் அந்த திருடனுங்க ஓடி போயிட்டானுங்க. அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுங்க. அவரை மீட் பண்ணி 2 வருஷம் ஆச்சு. மறுபடியும் இப்போ தான் ஒரு 10 நாள் முன்னாடி தான் மீட் பண்ணேன். மறுபடியும் வருவாருங்க. பெயிண்டிங் முடிஞ்சோடனே வண்டி எடுத்துகிட்டு போக வருவார். வரும்போது கண்டிப்பாக அவரை மீட் பண்ணலாங்க. நங்கவலி வந்தாச்சுங்க. அடுத்தது நம்ம போகிற ஊர் வந்து மேச்சேரி. பஸ் ஸ்டாண்டு சிம்பிளாக இருந்தாலுங்க நல்லாயிருக்குங்க நங்கவலியில். இவ்வளோ நேரம் வந்து வெயில் அடிச்சிருந்துச்சுங்க. இப்போ வந்துட்டு அப்படியே மேகமூட்டமாக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குங்க. ஜாலியாக இருக்குங்க இப்படி போகிறதும். ஆனால் நம்ம இந்த மாதிரி வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. கடைசியாக ஃப்ரெண்டு மேரேஜுக்கு போனது தாங்க. நம்ம இப்போ வீட்டுக்கு போகிறல, ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிடா வீட்டுக்கு போகிறலாம், அவரோட மேரேஜுக்கு போனது தான். கடைசியாக நான் எங்கேயுமே ட்ராவல் பண்ணலங்க. உங்களுக்கும் தெரியும், லாரி விட்டால் வீட்டில் 2 நாள், அப்புறம் மறுபடியும் டியூட்டி கிளம்பிடுவேங்க. இப்போ ஒரு 10 நாள் ரெஸ்ட்டு கிடச்சிருக்குங்க. அதனால் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு கிளம்பியாச்சு. இப்போ மேச்சேரி தாண்டிங்க ஒரு 5 கிலோமீட்டர் பக்கம் வந்துவிட்டோம் தொப்பூருக்கு. நான் போகணுங்க, தொப்பூர் போகணும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து காலையில் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருந்தாருங்க. பண்ணும்போது வந்துட்டு என்ன ப்ரோ லைனுக்கு போகலையா, நான் எவ்வளோ நாள் கேட்டிருந்தாரு. நான் போகணும் ப்ரோ 10 நாள் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா BS4 வந்து டியூட்டி மாற்றிக்கிங்க, சவுண்டு வந்து இன்ஜின் சூப்பராக இருக்கும் ப்ரோ அப்படின்னாரு. ஆமாம் ப்ரோ அப்படின்ட்டு அப்புறம் BS6 வந்துங்க சவுண்டு இன்னும் சூப்பராக இருக்குது அப்படின்னாருங்க. நானும் ஆமாம் ப்ரோ நல்லாயிருக்கும் அப்படின்னேன். அப்புறம் BS6 எப்போ ப்ரோ மாற்றின்னு கேட்டிருந்தாரா. நான் வந்து பார்க்கலாங்க, நம்ம கம்பெனியில் வந்துட்டு இனிமேட்டு வண்டி எடுக்கிற ஐடியா கிடையாது. ஆனால் வண்டி வந்து இப்போ எல்லாம் டல் ஆகிடுச்சுங்க. ஒன்று இனிமேட்டு வண்டி எடுத்து இந்த ஃபீல்டில் வந்து சக்ஸஸ் ஆகுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் சொல்லணும். அதனால் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஓகே ப்ரோ, நாங்களும் சீசன் டைம்லலாம் போவோம் அப்படின்னாரா. சீசன் டைம்னால் நான் யோசிச்சேங்க, எங்கே ப்ரோ சிவகாசி போவீங்களா சீசன் டைம்? ஆனால் நமக்கு வந்து பட்டாசு தாங்க சீசன் டைம், அது ஒரு சீசன் தான். அப்புறம் ஆமாம் ப்ரோ, சிவகாசியிலேருந்து கொல்கத்தா, சிலிகுரி, அப்புறம் அதாங்க அஸ்ஸாமு, அப்புறம் சத்தீஸ்கர், ஒரிசாலாம் போவோம் அப்படின்னாரா. அப்புறம் டவுட் ஆகிடுச்சுங்க, ப்ரோ நீங்கள் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறீங்க. அவர் வந்து நம்ம ஒரு டைம் லோடு ஏற்றிட்டு வந்தாங்க, பாவனர் குஜராத்லேருந்து லோடு வந்து நான் போகல. அப்போ நம்ம வேறு 2 பேர் போயிருந்தாங்க நம்ம வண்டியில். போகும்போது அவர் கம்பெனியில் கரெக்டாக போய் லோடு இறக்கிருக்காங்க. அப்போ வந்து என்கிட்ட கேட்டார், சாரி ப்ரோ உங்கள் வண்டி தான் இருக்குது, நீங்கள் எங்கேன்னு கேட்டார். நான் இப்போ வரல ப்ரோ, இந்த ட்ரிப் நான் ரெஸ்ட் அப்படின்னு இருந்தேன். அப்புறம் சொல்ல வந்தாங்க, அவரும் சொன்னார், நானும் இந்த மாதிரிலாம் அங்கெல்லாம் போவேன் ப்ரோ அப்படின்னு. நான் கேட்டேன், ப்ரோ நீங்கள் ஒர்க் தானே பண்ணிருக்கீங்க, நீங்கள் எப்படி இந்த லைன் போவீங்க கேட்டேன். அப்போ தாங்க இந்த சினிமாவில் வர இந்த ஃப்ளாஷ்பேக் வரல, அந்த மாதிரி ஒரு சொன்னாருங்க. ப்ரோ நானும் வந்துட்டு 8 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் டிரைவராக தான் இருந்தேன். அவரும் வந்து இதாங்க மெக்கானிக்கல் தான் டிப்ளமோ முடிச்சிருக்காரு. முடிச்சுட்டு ஒர்க் தேடிக்கிட்டே வந்து டிரைவிங் ஃபீல்டு போயிருக்காருங்க. அதெல்லாம் கண்டிப்பாக பாராட்டணுங்க. அதாவது எப்படி சொல்கிறேங்க, டிரைவிங் போய்கிட்டே அவர் படித்த ஃபீல்டுக்கு வந்து ஒர்க் தேடி இருக்காரு. அதுக்கப்புறம் சொன்னாருங்க, இந்த மாதிரி இப்போ வந்து குவாலிட்டியில் இருக்காங்களாமாங்க, அதாவது இன்ஸ்பெக்ஷனுங்க அதில் இருக்கார். பரவாயில்லைங்க, ரொம்ப பாராட்டலாம். அப்புறம் சொல்லுவாருங்க, எப்பவுமே சீசன் டைமில் வந்து இப்படி போவாராம்மா. அப்புறம் வந்து நைட் ஷிஃப்ட் ப்ரோ, நான் போய் தூங்குறேன் அப்படின்னாரு. சரிங்க பாருங்கள் ப்ரோ, மறுபடியும் ஃப்ரீயாக மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்புறம் கிடா வெட்டுக்கு போகிறோம் டைம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேங்க. பாருங்கள் அந்த மாதிரி எப்படி சொல்கிறதுங்க, டிரைவிங் ஃபீல்டு இப்போ வந்து அதிகமாங்க. நான் தான் சொன்னலைங்க ஃபஸ்ட்டு, இனி வரப்போகிற காலத்தில் வந்து படித்தவங்க தான் அந்த ஃபீல்டு அதிகமாக வரப்போகிறாங்கன்னு சொல்லி டிரைவிங் ஃபீல்டில். அதேமாதிரி இப்போயும் நிறைய பேர் இருக்காங்க. இனி வரப்போகிற காலத்தில் ஃபுல்லாக நம்மளை மாதிரி படித்த நண்பர்கள் தாங்க அதிகம் இருப்பாங்க. படிச்சுக்கிட்டு அதாவது நமக்கு தேவை என்ன தெரியுமாங்க, காசுங்க. அது வந்து நம்ம எப்படி சொல்கிறதுங்க, டிரைவிங் ஃபீல்டு வந்து ஒரு புனிதமான தொழிலுங்க. இதுக்கு வந்துட்டு கூட நம்ம வந்துட்டு நமக்கு தேவையான செலவுக்கு நம்ம சம்பாரிச்சிக்கலாம். சம்பாரிச்சுட்டு
இந்த ஃபீல்டே பிடிச்சிருந்தா வெளியே இருக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு இந்த ஃபீல்டில் வந்து நமக்கு வந்து இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கூட நமக்கு தேவையான ஃபீல்டுக்கு நம்ம வந்து அதுக்கு மேலே நம்ம முயற்சி பண்ணலாம். எந்த ஒரு ஜாப் போகிறதா இருந்தாலும். அதே தான் நம்ம நண்பரும் பண்ணியிருக்காரு. அவர் பேர் வந்து ராஜேஷ்னு சொல்லிட்டுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்குங்க நான் வந்து இந்த ஃபீல்டு வந்துட்டேன். அதுக்கு மேலே எதுவும் ட்ரை பண்ணலைங்க. அவ்வளோதான் சொல்லணும். எனக்கு இருந்தாலும் இந்த ஃபீல்டு பிடிச்சிருக்குங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. சேலம் டு பெங்களூர் ஹைவே வந்தாச்சுங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு தொப்பூர் காடு ஏறதுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த பஸ்ஸு பாருங்கள், ஆந்திரா சித்தூர்லேருந்து சேலம் வரைக்கும் வருதுங்க. கரெக்டாக இப்போ நம்ம நிற்கிறது வந்துங்க தொப்பூர்லேயே நல்ல மேடான பகுதிங்க. நம்ம லாரியில் வரும்போது பார்த்துருப்போம். இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக எப்படிப்பட்ட லாரியாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கீர் வாங்கிடுங்க. முன்னாடி ஒரு அண்ணன் போகிறாரு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச இப்போ ஒரு 5 கிலோமீட்டர் ஸ்பீடில் தாங்க லாரியே போகும் அந்த மேட்டில். எப்பயுமேங்க இப்போ நாம் நிற்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சேஃபான இடத்துல தாங்க நிற்கிறோம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அசால்ட்டாக அதில் 3 வண்டி பாஸ் ஆகுங்க பாருங்கள். நம்ம பார்த்துருப்போங்க, நம்ம லாரியில் வரும்போது கூட ஒரு கார்காரனை வந்து நம்மளை ஸ்டாப் பண்ணி இந்த இடத்துல திட்டின மாதிரி பார்த்துருப்போம். எப்பயுமேங்க தொப்பூர் மேடு பொறுத்த வரைக்கும் அது காராகட்டும் பைக் ஆகட்டுங்க, லாரி ஃபஸ்ட்டு போச்சுன்னா லாரியோ பஸ்ஸோ கீர் வாங்கி தான் போவோம். அப்படி போகும்போது ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகுங்க. ஆனால் நம்ம ஒரு இடத்துல போய் சாப்பிட்றோம், ஒரு இடத்துல டீசல் அடிக்கிறோம், பெட்ரோல் அடிக்கிறோம், இல்லை ஒரு பஞ்சர் ஆகுது, அப்படி லேட் ஆகுங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து தான் நம்ம டைம் எடுக்கிற மாதிரி வந்துட்டு நம்மளை வந்து திட்டிட்டு போவாங்க. ஆனால் நானே திட்டு வாங்கி கார்காரனை ஸ்டாப் பண்ணி திட்டு வாங்கியிருக்கேன். காரில் போகவும் கிளாஸ் இறக்கி திட்டிட்டு போயிருக்காங்க இந்த ரோட்டில். ஆனால் நம்ம வண்டி ஸ்டாப் பண்ணிட்டோம்னு வைங்க, மறுபடியும் ஏறணுங்க, மேலே ஏறணும். அதுதான் பெரிய விஷயம். ஏறாமல் ரிவேர்ஸ் விட்டோம்னு வைங்களேன், நம்மளை டச் பண்ணிட்டு பின்னாடி வண்டி வந்து நின்றுருந்தாங்கன்னா அவங்களுக்கு தாங்க டேஞ்சர். அது டேமேஜ் ஆயிருங்க. அதுக்கு வந்து நம்ம பொறுப்பை ஏற்றுக்க முடியாது. அதனால் முடிஞ்சளவுக்கு தொப்பூர் ஏறும்போதுங்க காரு பைக்கு இந்த மாதிரி ஆட்டோவில் வரவங்கெல்லாம் முடிஞ்சளவுக்கு லாரி பஸ்ஸுக்கு கொஞ்சம் வழி விட்டு போனோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இறங்கும்போது அதே மாதிரி தாங்க முடிஞ்சளவுக்கு. அதான் வழியில் எங்கே பார்த்தாலும் கோஸ்லோன்னு சொல்லிட்டு ஒரு மைக் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் செகண்ட் கியரில் இறங்குன்னு சொல்லி போர்டு வச்சுருப்பாங்க. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணவங்க தொப்பூரில் வந்துட்டு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், அங்கே ஒரு எஸ்என்ஆர்னு சொல்லிட்டு ஒரு வண்டி வந்துட்டுருக்குங்களா, 12 வீலு அண்ணன் வந்துட்டு பாருங்கள். அதாவது பாடி மட்டும் தாங்க லோடு ஏற்றிருக்காரு. கண்டிப்பாக அது 25 டன் தான். வண்டி மூவிங்லேயே தெரியுதுங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக வருதுன்னு பாருங்கள் வண்டி. நம்ம என்ன தான் எக்ஸ்ட்ரா மாற்றி டக்கு ஃபஸ்ட்டு மாற்றி ஏறினா தான் உண்டுங்க. அப்படி ஏறலினா மறுபடியும் எக்ஸ்ட்ரா கீர் தாங்க வாங்கும். அண்ணா அங்கேயே வந்துட்டு எக்ஸ்ட்ராலேருந்து ஃபஸ்ட்டு மாற்றினாருங்க, பார்த்துட்டு தான் இருந்தேன். மறுபடியும் இங்கே வந்து ஏறல, மறுபடியும் எக்ஸ்ட்ரா மாற்றிட்டாரு. சரிங்க, அங்கே பாருங்கள் ஒரு அண்ணன் நின்றுட்டார். 14 வீலுங்க நின்றுட்டார். ரிவர்ஸ் போது பாருங்கள். வண்டி மூவ் ஆகலைங்க. பார்க்கலாங்க. அண்ணன் இப்போ மூவ் பண்ணலினா போய் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம். அண்ணன் மூவ் ஆகலைங்க. கரெக்டாக நல்ல மேடுங்க. அந்த இடத்துல கரெக்டாக நின்ட்டார். டபுள் இண்டிகேட்டர் போட்டாருங்க. அண்ணன் மூவ் பண்ணிட்டாரு. இந்த ஒரு இடத்துல மட்டுங்க கரெக்டாக அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க. அதை தாண்டி வந்து கொஞ்சம் வெயிட்டு வந்து கரெக்டாக 12 வீலா 25 டன்னா 14 வீலா 30 டன்னா அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஆஞ்சநேயர் கோயில் தாண்டியே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மாற்றி விட்ருணுங்க. எக்ஸ்ட்ரா அதாவது ஃபஸ்ட் கியர் மாற்றி விட்டோம்னா அது பாட்டுக்கு வண்டி போயிட்டுருக்குங்க. நம்ம ஃபஸ்ட் கியர்லேயே அங்கே கொஞ்சம் வண்டி மூவ் ஆகுன்னு சொல்லிட்டு வந்தோம்னா இந்த இடத்துல வந்து ஸ்டாப் ஆகி போயிடும். இந்த இடத்துல ரொம்ப மேடுங்க.
ஃப்ரெண்டு ஊருக்கு வந்தாச்சுங்க. அவர் ஊர் பேர் வந்து இங்கே தொப்பூர் டோல்கேட் இல்லைங்க, அதை தாண்டி பாளையம்புத்தூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட்டில் வந்தோம்னா தண்டுக்காரம்பட்டிங்கிற ஊருங்க. மாரியம்மன் கோயில் திருவிழாட்டிருக்கு. எல்லார் வீட்லேயும் கெடாக்கறி வாசம் பட்டை கிளப்புதுங்க. நான் நம்ம ஃப்ரெண்ட் வீட்டில் போயிட்டு ஒரு வெட்டு வேணி தான் கெடா வெட்ட. கறி ரெடியாகிட்டே இருக்குங்க. நம்ம ஃப்ரெண்டோட அண்ணா வந்து ஆனியன் கட் பண்ணிட்டுருக்காரு ட்ரை பண்ணுறக்கு. எல்லாத்தையும் ஊற்றிடுவா. தேங்காய் குழம்பு கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு 3/4 வேக்காடு குழம்பு கெட்டியாகும். கழுவி ஃப்ரெண்டோட அண்ணா வந்து கறி ரெடி பண்ணிட்டுருக்காருங்க. நம்ம ஃப்ரெண்டோட அப்பா வந்து குடல் வந்து க்ளீன் பண்ணிட்டுருக்காரு. பார்க்கலாம் வாங்க. நல்லா இருக்காங்க. இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன போயிட்டு நீங்கடா? மதியம் 1 மணிக்கு போகணும். சரி சரிங்கப்பா. இங்கே மாரியம்மன் கோயில் பண்ணிக்காங்கப்பா. சரி சரிங்கப்பா. சரி சரிங்கப்பா. சரி சரிங்கப்பா. சரி காலையிலே வரலான்னு பார்த்தாங்கப்பா, கொஞ்சம் வேலை இருந்துச்சா, அவரை பார்த்துட்டு இப்போ தாங்கப்பா வந்தேன். ஏன்னா வழியில் நிறையா எல்லாம் கிடா விட்டுருக்குங்கப்பா. அதாங்கப்பா. வருஷம் இந்த டைமில் வருவாங்கப்பா, ஆடி மாதம். இப்போ 5 வருஷம் ஆச்சு. கோயில் இப்போ தான் கட்டினாங்க. சரி சரிங்கப்பா. சரி சரிங்கப்பா. போதும் சாப்பிட்டேங்க. போதும் நீ சாப்பிட்டேங்கிற சாப்பிட்டேன் போதும். போதுங்க. இப்போ தொப்பூர் டோல்கேட் வந்தாச்சுங்க. நான் சொல்லுவேங்க, பழைய சேனலில் கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அதாவது டோல்கேட்டில் வந்துட்டு நம்ம ஓவர் ஏற்றிட்டு வந்தோம்னா வந்துட்டு டபுள் பேமெண்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னலாங்க. அப்படி அங்கே ஓவர் லோடு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா இங்கே வந்து வெயிட் போடுவாங்க. இங்கே வந்துட்டு அந்த வண்டிக்கு உண்டான கெப்பாசிட்டியோடு அதிகமாக ஏற்றிருந்தோம்னா டபுள் பேமெண்ட்டுங்க. அதை ஒரு அண்ணா மறுபடியும் செக் பண்ணிட்டுருக்காங்க. அதுவும் தொப்பூர்லலாம் கண்டிப்பாக ஓவர் ஏற்றிட்டு வந்தால் கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. ஏன்னா அங்கே ஹில்ஸ் இறங்குது இல்லைங்க, அதனால் கம்பல்சரி ஓவர் ஏற்றிட்டு வந்தாவே தொப்பூரில் கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. நம்ம நைட்டு பார்த்துருப்போங்க, கிடா வெட்டு சாப்பிட்டு அப்புறம் ஆர்கெஸ்ட்ரா போட்டாங்க. ஆனால் போட்ட ஸ்பீடில் மறுபடியும் எல்லாம் கேன்சல் ஆகிடுச்சு. ஏன்னா மழை வந்துருச்சுங்க. மழை வந்தனால கேன்சல் ஆகிடுச்சு. மறுபடியும் அப்புறம் நைட்டு அங்கே ஃப்ரெண்ட் வீட்லேயே ஸ்டே பண்ணிட்டுங்க. மழைனால வீட்டுக்கு போகல. மறுபடியும் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. போகலாங்க. இன்றைக்கி போயிட்டு பட்டறை போகணுங்க. போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இன்னும் டியூட்டிக்கு போகிறதுக்கு 10 நாள் பக்கம் ஆயிருங்க. ஆனால் வர அடுத்த வாரம் வந்து சைனியர் ஃப்ரெண்டோட மேரேஜ் ஒன்று இருக்குங்க. அதை அட்டன் பண்ணிட்டு தான் கிளம்புவேன். அது வரைக்குங்க நம்ம கண்டிப்பாக நம்மளோட இப்போ மாற்ற போகிற டியூட்டி மாத்திரலாங்க BS4 அதோட ரிவ்யூ பார்ப்போம். அதுக்கப்புறங்க பக்கத்தில் ஏற்காடு கொல்லிமலை இருக்குங்க. எங்கேயாச்சும் ஒன்று போகலாம், போயிட்டு ஒரு வ்ளாக் மாதிரி போடலாம். மறுபடி பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில்.